நாக்டர்னல் ஆஸ்துமாவும் அதற்கான காரணங்கள் என்ன அதற்கான குறிகுணங்கள் அதற்கான மிக சிறந்த தீர்வு முறை என்னன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா. நாக்டர்னல் ஆஸ்துமால இரவு நேரத்தில் வரக்கூடிய இருமல் இரைப்புக்கு மிக ஒரு கஷ்டமான ஒரு கார் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய தூக்கமின்மை என்ற ஒரு பெரிய ஒரு சிம்டம்ஸ்ல அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால பகலில் எந்த வகையான நோயின் குறிகுணங்கள் இருந்தாலும் சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இரவு நேரத்தில் அவர்களுடைய தூக்கம் பாதிக்கப்படும் பொழுதுதான் அது ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் பெரிய கொடுமையாக காணப்படும். ஸோ இதற்கான தீர்வு முறை என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ முக்கியமாக அவர்களுடைய அலர்ஜனை குறைக்கணும். அதே போலத்தில் நல்ல ஒரு இம்யூனிட்டியை உருவாக்கக்கூடிய உணவுகளை கொடுக்க வேண்டும். லங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும். ஸோ அதற்கான ஒரு மூலிகையின் தேர்வு தான் இது எல்லாமே. அதிமதுரம் எடுத்துக்கிறோம். பலகாரி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்திரபலாவுடைய மூலிகையினுடைய வேர் எடுத்துக்கிறோம். இதுக்கு குறுந்தொட்டி என்ற இன்னொரு பேர் உண்டு. இதை சொல்லியே நீங்கள் நாட்டு மருந்துக்கள்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் கோஷ்டம் எடுத்துக்கிறோம். முதலாவது அதிமரத்தை பற்றி பார்க்கலாம். அதிமதுரம் என்றாலே இதில் இயற்கையாகவே ஒரு இனிப்பு சுவை உண்டு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய ஒரு இனிப்பு சுவை என்று சொல்லலாம். நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க வெள்ளை சர்க்கரை ஆகட்டும் இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடியது. ஸோ இந்த சிம்டம்ஸில் பாதிக்கப்படுற குழந்தைங்களுக்கு முதலாவது கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளை சர்க்கரையை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஸோ டீ ஆகட்டும் காஃபி ஆகட்டும் குழந்தைகளுக்கு கூடுமான வரைக்கும் இந்த வெள்ளை சர்க்கரையை நிறுத்துவது ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அறிகுறி என்று சொல்லலாம். இதில் அதிமதுரத்தில் இயற்கையாகவே இந்த கிளைசரின் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு இனிப்பு சுவை காணப்படும். இந்த கிளைசரின் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது. ஸோ நம்ம இதை எடுத்துக்கிறோம். அதோடு சேர்த்து உங்களுடைய அலர்ஜியினுடைய தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகமாக காணப்படுது. அப்புறம் பலகாரி மூலிகையினுடைய வேரை நம்ம எடுத்துக்கிறோம். பலகாரி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகையினுடைய வேர் இயற்கையாகவே உள் உறுப்புகளையே ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. அதுவும் முக்கியமாக லங்ஸினுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. லங்கோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு 2 வாழ்க்கை முறையில் மாற்றங்களை கொண்டு வரலாம். ஒன்று, நம்ம எந்த தூரம் நீங்கள் நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லங் கெப்பாசிட்டி அதிகரிக்கும். இரண்டாவது, நீங்கள் எந்த அளவுக்கு மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகப்படியான ஆக்சிஜனை எடுக்க லங் கெப்பாசிட்டி அதிகரிக்கும்.